Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு வந்து நம்ம வந்து Fab Bag review பார்க்கலாம். Fab Bag வந்து this is a monthly subscription bag. உங்களுக்கு வந்து this is how it look. And first product பார்த்தீங்கன்னா Mond golden eye mask, and this is how it looks. ரெண்டு eye mask இருக்கு, and இதோட ரேட் வந்து 150. And second shade வந்து second வந்து Nirvana pure aloe vera gel. Nirvana ஓட pure aloe vera gel. ஓப்பன் பண்ணா இந்த மாதிரி ஒரு ஜெல்லாக இருக்கு, அண்ட் கூலாக இருக்கு. ஒரு ரோஸ் வாட்டர் பன்னீர் ரோஸ் மாதிரி ஸ்மெல் பண்ணுது. ஆலோவேரா இருக்குமான்னு ஒரு டவுட்டாக தான் இருக்குது உள்ள. இது வந்து 50 rupees. Bliscentோட லிப் ஸ்க்ரப். இந்த லிப் ஸ்க்ரப் வந்து நல்லாயிருக்கு. இதோட எம்ஆர்பி வந்து 200 rupees. அண்ட் இந்த மந்தோட ஹைலைட்டே Kadar பென்சில் லிப்ஸ்டிக். இதுதான் Kadar. இதுதான் Kadarோட பென்சில். அண்ட் இதோட ஷேட் வந்து நைஸ், ஒரு மாதிரி இந்த ஷேட். இதோட ஸ்வாட்ச் தான் தரேன். பீச் கலர், ஒரு மாதிரி பீச் கலர். அண்ட் இதோட எம்ஆர்பி வந்து 1000 rupees. அண்ட் அவ்வளோதாங்க இந்த வாட்டி என்னோட பேக்கில். ஓகே தான் பேகு, இதை விட கிளாம் ஈகோ வாஸ் டூ குட். அண்ட் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் சில டைம் நல்ல ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. இந்த மந்த் இது கொடுத்துருக்காங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், அதில் அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. அண்ட் கிளாம் ஈகோவையும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிகாஸ் இதை விட அது சீப். அண்ட் அது இன்னும் பாக்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. அதுதான் நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஸோ இந்த